ட்ரை ஃப்ரூட் ஜூஸ் 5 பாதாம் 5 பிஸ்தா 15 ட்ரை கிரேப்ஸ் 3 டேட்ஸ் ஒரு 2 ஃபிக் அத்திப்பழம் ஒரு 4 to 5 வால்நட் போட்டு நைட் சோக் பண்ணி காலையில் சோக் பண்ண வாட்டரை கொஞ்சம் விட்டுட்டு புது வாட்டர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நீங்கள் அரைச்சி குடிச்சிங்கன்னா இந்த ஸ்மூதி வந்துட்டு டெய்லி குடிக்கிற பட்சத்தில் ஒரு 6 or 7 monthsக்கு அப்புறம் எல்லாருமே நம்மளை பார்த்து கேட்பாங்க நீ என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இதை சோக் பண்ணாமல் ஏன் ஜூஸ் பண்ணாமல் நான் வெறுமனே வாயில் போட்டு சாப்பிட்றேன்னு சொல்கிறவங்களுக்கு வந்துட்டு ஒரு 1 or 2 yearsல வந்துட்டு சொத்தப்பல்ல வந்துடும். ஏன்னா நான் சொன்ன எல்லா நட்ஸுமே வந்துட்டு கொஞ்சம் ஸ்வீட் கண்டென்ட் அதில் இருக்குது. அதனால தான் நாங்கள் ஜூஸாக போட்டு குடிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறோம். ஸோ நான் சோக் பண்ணதை அப்படியே எடுத்து சாப்பிட்லாமான்னு கேட்டிங்கன்னா இட் இஸ் a very big no.